ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் குட்டி லிபின். நம்ம ஊருக்காரங்க கண்டிப்பாக வந்து மெட்ரோ ட்ரெயினில் போயிருக்க மாட்டீங்க. மேபி நீங்கள் ஃபியூச்சரில் போகலாம். நீங்கள் போகிற முன்னாடி என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லி நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். முடிஞ்சா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, மெட்ரோ போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சஃப்வே தான் யூஸ் பண்ணோம்க்கா. உள்ளே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாமல் தனியாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பேனிக் எதுவும் ஆக வேண்டாம். ஏன்னா அதுலேயே ட்ரெயினியரை நம்ம எங்கே போகணும்னு சொல்லி அங்கேயே எல்லா ஆரோ மார்க்கெல்லாம் போட்டு நம்மளுக்கு ப்ராப்பராக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எதுவுமே எடுக்க விடான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வந்து உங்களுக்காக நம்ம மக்களுக்கு காட்டி தரணும்னு சொல்லி தான் நான் வீடியோலாம் எடுத்தேன். இது எதுக்காக வச்சுருக்காங்க எனக்கு உண்மையாக புரியல. ஆனால் அதில் ரீசார்ஜ் ஒன்று இருக்குது, காயின் போடுற இடம் இருக்கு. மேபி உங்களுக்கு இது தெரிஞ்சுனா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, தென் பாத்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர்ல போய் டிக்கெட்லாம் எடுத்துட்டோமாக்கா. நம்ம நார்மலா டிக்கெட் வாங்கினா என்ன பண்ணுவோம், அதை வாங்கி அப்படியே பாக்கெட்ல வச்சுட்டு போயிடும். ஆனா இங்க இப்படி பண்ணக்கூடாது. இங்க போனவன பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்கேன் பண்ணணும் அந்த டிக்கெட். அந்த கியூஆர் இருந்து பாத்தீங்களா, அதுல ஸ்கேன் பண்ணா அது ஓப்பனே ஆகணும். அதான் கியூஆர்லாம் ஸ்கேன் ஆயிடுச்சுல. இனி வந்து டிக்கெட்டை தூர போடலாம் விட கண்டிப்பா தூர போட்டுறாதீங்க மக்கா. எங்களுக்கே தெரியாது, நல்ல வேலை நாங்க பாக்கெட்ல வச்சனால சேஃபா இருந்துச்சு. மெட்ரோ ஸ்டேஷனை பார்த்தா மாஸ்டர் விஜய் மாதிரி ட்ரை பண்ணேன், ஆனா நடக்கும். இதோட நெக்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா ட்ரெயினுக்குள்ள எப்படி இருக்கு, அதுல உள்ள ஸ்பெஷாலிட்டி எல்லாம் காட்டி தரோம். ஓகே, இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும், நம்ம கூட ஃபாலோ பண்ணி வைங்க.